வணக்கம். ரெஸ்டாரண்ட்டு, வீடு, கடைகள், ரூம்பு இங்கெல்லாம் வந்து ஏசி போடணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவை லாஸ்ட் வர பாருங்கள். எதுக்காக அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம நாட்டுக்கு நம்ம இஷ்டத்துக்கு ஏதாவது ஒரு கெப்பாசிட்டி உள்ள ரேட்டிங் உள்ள ஏசியை வந்து நம்ம ஃபிட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒன்று வந்து ஓவர் கூலிங் ஆகும், இல்லை அப்படின்னா எஃபிஷியன்சி இருக்காது. அதாவது கூலிங்கி ஆகாமல் இருக்கலாம், இல்லை அப்படின்னா கரண்ட் பில் ஜாஸ்தியாக வரும், இல்லை ஸ்டார்டிங் இன்வெஸ்ட்மெண்ட் பைசா அதிகமாக வரும். இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் நமக்கு வரும். இதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா நம்ம வந்து ஒரு வீட்டுக்கு இல்லை ஒரு ரூமுக்கோ அந்த ரூம் சைஸுக்கு ஏற்ற மாதிரி எத்தனை டன்னு ஏசி வாங்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஒரு டன்னுங்கிறது எத்தனை வாட்ஸு, ஏன் நம்ம வந்து ஏசியை வந்து டன்னில் சொல்கிறோம் அப்படின்ற எல்லா விஷயத்தையும் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிற முன்னாடி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஏசியை நம்ம ஏன் டன்னில் வந்து சொல்கிறோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஒரு டன் அப்படிங்கிறது 1000 கேஜி, அதாவது 1000 கிலோ அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அதே சேம் கான்செப்ட் தான் வந்து இங்கேயும். ஆனால் இங்கே வந்து ஒரு டன் அப்படிங்கிறது ஏசியோட வெயிட்டை நம்ம சொல்லலை, ஆனால் வெயிட்டு சொல்லலை, அந்த ஏசியோட கூலிங் கெப்பாசிட்டியை தான் நம்ம வந்து இங்கே டன்னில் சொல்கிறோம். ஒரு டன் அப்படிங்கிறது 3516 வாட்ஸு, அதாவது கூலிங் கெப்பாசிட்டியோட வாட்ஸு. ஒரு டன் அப்படிங்கிறது கூலிங் பவர் தான் வந்து நம்ம இங்கே வந்து மென்ஷன் பண்ணுறோம். ஒரு டன் அப்படிங்கிறது 3516 கூலிங் வாட்ஸு. இப்போது எதுக்காக நம்ம இந்த வந்து டன்னில் குறிப்பிட்டோம் அப்படின்னா, முன்னாடி வந்து ஸ்டார்டிங்கில் ஒரு ரூமை வந்து கூலிங் பண்ணணும், ஒரு ஏரியாவை வந்து கூலிங் பண்ணணும் அப்படின்னா, அதாவது அடைச்சிருக்கிற ரூம்பை, ஒரு க்ளோஸ் பண்ண ஒரு ரூம்பை கூலிங் பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு டன்னு அளவுள்ள ஐஸ் கட்டி அந்த ரூமில் வைக்கும்போது அந்த ரூமில் இருக்கிற டெம்பரேச்சரை வந்து இப்போ 12000 BTU அளவுள்ள டெம்பரேச்சரு ஒரு டன்னு வச்சோம், ஐஸ் கட்டி வச்சோம் அப்படின்னா 1 மணி நேரத்தில் அந்த 12000 BTU டெம்பரேச்சர் வந்து நமக்கு 0 டிகிரிக்கு வந்துடும். அதை தான் நம்ம இங்கே வந்து ஒரு டன் அப்படின்னு குறிப்பிடுறோம். ஒரு வீட்டில் ஒரு டன் ஐஸ் கட்டியை நம்ம வைக்கிறதுக்கு சமமாக தான் ஒரு டன் ஏசியை ஃபிட் பண்ணுறதுக்கு சமம். அதாவது ஒரு டன் ஏசிங்கிறது ஒரு டன் ஐஸ் கட்டிக்கு ஈக்குவலு. அதாவது BTU அப்படின்னு நம்ம இதை எதுக்கு மென்ஷன் பண்ணுறோம் அப்படின்னா, BTU அப்படிங்கிறது பிரிட்டிஷ் தெர்மல் யூனிட்டு. இந்த பிரிட்டிஷ் தெர்மல் யூனிட் வந்து என்ன டெஃபினேஷன் என்ன அப்படின்னா, ஒரு பவுண்டு வாட்டரை அதோட டெம்பரேச்சரை, அதாவது ஒரு பவுண்டு அளவில் ஒரு வாட்டரோட டெம்பரேச்சரை 1 டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கு உயர்த்துறதுக்கு தேவையான அளவு தான் வந்து 1 BTU அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அல்லது 1 கிராம் வாட்டரை அதோட டெம்பரேச்சரை 1 டிகிரி செல்சியஸுக்கு உயர்த்த தேவையான அளவை தான் நம்ம இங்கே BTU அப்படின்னு சொல்கிறோம். BTU அப்படிங்கிறது பிரிட்டிஷ் தெர்மல் யூனிட்டு. இங்கே ஒரு டன் அப்படிங்கிறது 12000 BTU. அதாவது ஒரு BTU அப்படிங்கிறது 1.8 டிகிரி ஃபாரன்ஹீட்டு, இல்லை அப்படின்னா ஒரு BTU அப்படிங்கிறது 1 டிகிரி செல்சியஸு. இப்போது நமக்கு ஒரு டன் அப்படிங்கிறது 3516 வாட்ஸ் அப்படிங்கிறது தெரிஞ்சிச்சு. இந்த வாட்ஸ் வந்து எலக்ட்ரிக்கல் வாட்ஸ் கிடையாது, கூலிங் கெப்பாசிட்டியோட வாட்ஸு. இப்போது ஒரு டன் அளவு உள்ள ஏசியோட எலக்ட்ரிக்கல் வாட்ஸு எப்படி நம்ம கால்குலேட் பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். ஏசியோட எலக்ட்ரிக்கல் வாட்ஸை வந்து எதில் வந்து நம்ம குறிப்பிடணும், எதில் கால்குலேட் பண்ணுறது அப்படின்னா, அந்த ஏசியில் வந்து ஸ்டார் வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ 3 ஸ்டார் ஏசி, 5 ஸ்டார் ஏசி, அந்த 2 ஸ்டார் ஏசி அப்படின்னு வந்து ஏசியில் வந்து ஒரு ஸ்டார் ஸ்டிக்கர் வந்து ஒட்டியிருப்பாங்க. அதை வச்சு தான் நம்ம எலக்ட்ரிக்கல் பவர் எவ்வளோங்கிறத நம்ம கால்குலேட் பண்ண முடியும். இந்த ஸ்டாரோட ரேட்டிங் வந்து ஒரு இயர்ஸும் வந்து அது வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இப்போ கடைசியாக வந்த டேபிள் தான் நான் வந்து இங்கே கொடுத்துருக்கேன். இதில் வந்து நீங்கள் பாருங்கள், அதில் வந்து ஒரு டன் அப்படிங்கிறது 5 ஸ்டார் ஏசியாக இருந்துச்சு அப்படின்னா அதோட எஃபிஷியன்சி வந்து 3.63 வந்து அதோட எஃபிஷியன்சி ரேட்டிங் இருக்கும். கூலிங் கெப்பாசிட்டி 3568.9. இது பவர் கன்சப்ஷன், அதாவது வாட் ஹவர் வந்து எவ்வளோ இருக்கும் அப்படின்னா 684 வாட் ஹவர் வந்து இருக்கும். இதுவே 1.5 டன் அப்படின்னா 5 ஸ்டார் ஏசிக்கு 3.9 அதோட எஃபிஷியன்சி, 5353.4 அதோட கூலிங் கெப்பாசிட்டி வந்து இருக்கும். வாட்ஸு அப்படின்னு பார்த்தோம்னா 1 ஹவருக்கு வந்து அதோட வாட்ஸு 1490, அதாவது 1.4 கிலோ வாட்ஸு. இது வந்து ஸ்ப்ளிட் ஏசி. அது கீழே இருக்க வந்து விண்டோ ஏசி. விண்டோ ஏசி வந்து ஒரு டன் அப்படிங்கிற 2 ஸ்டாராக இருந்துச்சு அப்படின்னா அதோட கூலிங் கெப்பாசிட்டி வந்து 3517. நம்ம கால்குலேஷனில் பார்த்த மாதிரி தான் 3516 பார்த்தோம், இங்கே 3517. இது வந்து ஒவ்வொரு இயருக்கும் வந்து அந்த ஸ்டார் ரேட்டிங் வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும்.
உங்களுக்கு லேட்டஸ்ட்டாக வேணும் அப்படின்னா லேட்டஸ்ட்டாக உள்ள டேபிள் வந்து நீங்கள் கூகுள்லேயோ இல்லை போய் சர்ச் பண்ணிங்களா அதில் வந்து கிடைக்கும். அதை வச்சு நீங்கள் வந்து எலக்ட்ரிக்கல் பவர் வந்து ஒரு ஸ்டார் உள்ள 2 ஸ்டார் உள்ள ஏசி, 3 ஸ்டார் உள்ள ஏசி, 4 ஸ்டார் இல்லை 5 ஸ்டார் உள்ள ஏசிக்கு எப்படி கால்குலேட் பண்ணுறது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு ரூமுக்கோ இல்லை ஒரு கடைக்கோ இல்லை ஒரு ஷாப்பிங் மாலுக்கோ இல்லை ஒரு ஆஃபீஸ்க்கோ வந்து ஒரு ஏசி வந்து நம்ம ஃபிட் பண்ணோம் அப்படின்னா அப்போ அந்த ரூமோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஏசியை வந்து எப்படி செலக்ட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது அந்த ரூமோட லென்த்து, வித்து, ஹைட் இதை வந்து மெஷர் பண்ணிக்கோங்க. இப்போ 3ஐயும் வந்து மல்டிபிள் பண்ணிக்கோங்க. மல்டிபிள் பண்ணிட்டு வர்ற ஆன்சரோட 1000ஆல் டிவைட் பண்ணிக்கோங்க. டிவைட் பண்ணிங்கன்னா அந்த வர்ற ஆன்சர் தான் வந்து நமக்கு தேவையான டன்னு. அதாவது ஏசி வந்து எத்தனை கெப்பாசிட்டி அப்படிங்கிறது அந்த வர்ற ஆன்சர் தான் நமக்கு. இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஒரு ரூமோட லென்த்து வந்து 15 ஃபீட் இருக்குது, வித்து வந்து 10 ஃபீட்டு, ஹைட்டு 10 ஃபீட்னு வச்சுக்கலாம். இப்போ வந்து 1500 வருது. இப்போ 1500 1000ஆல் நம்ம டிவைட் பண்ணிக்கணும். டிவைட் பண்ணோம் அப்படின்னா 1.5 வருது. அப்போ 1.5 டன் உள்ள ஏசியை வந்து நம்ம அந்த ரூமுக்கு வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி ரூமோட சைஸு, இன்னொன்று நம்ம எவ்வளோ பேர் அந்த ரூமில் யூஸ் பண்ணுறோம், எவ்வளோ பேர் அந்த ரூமில் பழங்குறோம், ஆஃபீஸில் பழங்குறோம் அப்படிங்கிறத வச்சியும் நமக்கு வந்து டன்னு வந்து சேஞ்ச் ஆகும். அதாவது ஒரு 5 பேருக்கு வந்து ஒரு 1/2 டன்னு வந்து எக்ஸ்ட்ராவாக நமக்கு வரும். இப்போ 5 பேருக்கு மேலே நீங்கள் வர்றீங்க அப்படின்னா இங்கே 1.5 டன் நம்ம ஏசி போட்டிருக்கோம் அப்படின்னா நீங்கள் 5 பேர் மேலே யூஸ் பண்ண போகிறீங்க, ஒரு 7 பேர் 8 பேர் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா நம்ம 2 டன் ஏசி போடணும். இப்படி தான் வந்து நம்ம வந்து ஏசியை வந்து சூஸ் பண்ணணும். நீங்கள் கரெக்டான அளவில் ஏசியை சூஸ் பண்ணால் இந்த மாதிரி நீங்கள் கால்குலேஷன் பண்ணி ஃபஸ்ட்டே நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு எஃபிஷியன்சியாக இருக்கும், பவர் கன்சப்ஷன் குறைவாகவும் இருக்கும். ஸ்டார்டிங் இன்வெஸ்ட்மெண்ட்டு நமக்கு கரெக்டான இன்வெஸ்ட்மெண்ட்டாக நம்ம பண்ணலாம். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், பாய் பாய்.